இந்த மீத்தேன் பிரச்சனைகளால நல்லா தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். லேசான ரொம்ப லேசான எடையை கொண்ட வாயு பூமிக்கு அடியிலேருந்து தான் அது வெளியில் வரும். மீத்தேன்ங்கிறது இருக்கிறதுலே மிக கொடுமையான கொல்லி வாயு. நம்மளோட நுரையீரல் பலவீனமாகும். நமக்கு உயிர் போகிற அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை உண்டாக்கும்னா மீத்தேன் அங்கே இருக்குடா, மூச்சு விட முடியாமல் செத்து விடான்னு சொன்னேன். அவனுக்கு போகாமல் இருப்பானா, முன்னாடி அங்கே தான் போய் நிற்பான். ஏன்னா அந்த பேய்க்கு பயந்துட்டு அவன் போகாமல் இருப்பான். இதுதான் அங்கே நடந்தது. சரி, நம்ம கொல்லை பக்கமும் வயக்காட்டுக்கும் என்ன அந்த கொல்லிவாய் வருது அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மீத்தேன் பிரச்சனைகளால் நல்லா தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். மீத்தேன்ங்கிறது இருக்கிறதுலே மிக கொடுமையான கொல்லிவாயு. என்ன அப்படின்னா இருக்கிற வாயுக்குள்ளே மிக லேசான ரொம்ப லேசான எடையை கொண்ட வாயு அது. ரொம்ப அதிக வெப்பநிலை தேவைப்படாது. குறைஞ்ச வெப்பநிலை 15-20 டிகிரிலே அது நெருப்பாகும், அது எரியும். அந்த மாதிரி ஒரு வாயு அது. அந்த சதுப்பு நில காடுகளில் அதிகமாக பார்க்கலான்னு சொல்லுவாங்க. நம்ம வயலெல்லாம் பார்த்துருப்பீங்க, தண்ணி விட்டு காஞ்சி போனால் வெடுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, கட்டமாக. அந்த மாதிரி வெடுப்புகளில் இந்த வாயு வெளியில் வரும். பூமிக்கு அடியிலேருந்து தான் அது வெளியில் வரும். அப்படி வெளியில் வரும்போது நான் தான் சொன்னேன் இல்லையா, குறிப்பிட்ட வெப்பத்திலே அது நெருப்பாகும்ட்டு. அதேமாரி குறைஞ்ச வெப்பநிலையே அது எரியும். நான் பார்த்துருக்கேன். எப்படின்னா அந்த வெடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெடுப்பில் அப்படியே போகும். அந்த வாயு போகும்போது எரிஞ்சிக்கிட்டே போகும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பு ஃபயர், ஒரு தீ பிம்பமாக அப்படியே போகிற மாதிரி இருக்கும், ஒரு உருவமாக போகிற மாதிரி இருக்கும். இதை தான் கொல்லிவாய் பிசாசுன்னு சொல்லுவாங்க. அது நம்மளை எரிச்சிட போகிறது கிடையாது. அந்த வாயுவை நம்ம சுவாசித்தோம்னா நம்மளோட நுரையீரல் பலவீனமாகும். நமக்கு உயிர் போகிற அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை உண்டாக்கும். போபாலில் நடந்தது அந்த மாதிரி விஷயம்தான். அது ஒரு விஷவாயு தான். இதுக்கு பேர் தான் ராத்திரியில் வெளியில் போகாத கொல்லிவாய் பிசாசு வரும்னு சொல்லுவாங்க. கொல்லிவாய் அங்கே இருக்குடா அப்படின்னு சொன்னால் மீத்தேன் அங்கே இருக்குடா, மூச்சு விட முடியாமல் செத்து விடான்னு சொன்னேன். அவனுக்கு போகாமல் இருப்பானா, முன்னாடி அங்கே தான் போய் நிற்பான். அதுபோல் தான் கொல்லிவாய் பிசாசு இருக்குது போகாத அப்படின்னா அந்த பேய்க்கு பயந்துட்டு அவன் போகாமல் இருப்பான். இதுதான் அங்கே நடந்தது. கோயிலுக்குள்ளே போய் நீ சாமி கும்பிட்றான்னு எதுக்கு அனுப்புகிறானுமா?